பொங்கினான் என்றான். தெய்வமாதா மயங்கினான் சஞ்சலத்தால் கலங்கினான். காய்ந்ததாத்துமாவில் பாக்கியவதி மாதாவுற்றார் சிலுவையை நோக்கி பார்த்தார். அந்தோ என்ன வேதனை! ஏகபுத்திரனிழந்து துக்க சாகரதில் ஆழ்ந்து சோகமுற்ற அன்னை தாயாரிந்த துக்க பாத்திரம் மழுந்த மாதாவுடலாயாரோ. தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, சிலுவையிலே சரீரத்திலே மிகப்பெரிய வேதனையை நீர் அனுபவித்து கொண்டிருந்த போதும் பாரத்தோடு கூட நீர் பேசின அந்த வார்த்தைகள் இன்று எங்களுக்கானது என்று சொல்லி அதை தியானிக்கும்படி நாங்கள் வந்திருக்கிறோம். நீர் தனிப்பட்ட விதத்திலே எங்களோடு பேசும். உம்முடைய பாரத்தை நாங்களும் பகிர்ந்து கொள்ளும்படி இங்கே வந்திருக்கிறோம். நீர் எங்களோடு பேசும். கேட்கிற இருதயத்தை தாரும், எங்கள் சிந்தைகளை ஒருமுகப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தார். அவர் பிறந்ததன் நோக்கத்தை நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் பூமிக்கு வந்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு ஆத்துமாவாகிலும் கெட்டுப்போகக்கூடாது என்பதே அவருடைய விருப்பமாக இருந்தது. ஆண்டவருடைய விருப்பம் என்ன? அவர் எல்லாரையும் நேசிக்கு, எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு பரலோக பாக்கியத்திற்கு பங்குள்ளவர்களாக மாற்ற வேண்டும். அந்த பயணத்திலே தான் அவர் இருந்திருந்தார். ஆண்டவர் அவருடைய பாரத்தை இந்த வார்த்தைகளிலே வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அவர் 100% மனுஷகுமாரனாகவும் 100% அவர் தேவகுமாரனாகவும் இருந்ததினாலே சரீரத்திலே நாம் அனுபவிக்கிற வேதனைகளையும் வியாதிகளையும் அவர் அறிய முடிந்திருந்தது. அதனால்தான் அவர் மனுஷனாக சில காரியங்களை சிலுவையிலே பேசும்போது சொல்லுகிறார். இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையிலே வருகிற அந்த வலி அல்லது அந்த உறவுகள், இதில் ஏற்படுகிற காரியங்களை குறித்தும் அவர் பேசுகிறார். அதே நேரத்திலே ஆண்டவர் தேவகுமாரனாக இந்த 2வது வார்த்தையிலே நாம் பார்க்கிறோம். அவர் ரட்சிப்பை அருளி செய்கிற அந்த அத்தாரிட்டி அங்கு பயன்படுத்துகிறார். அவர் நமக்கு மாதிரியை காண்பித்து போயிருக்கிறார். அவர் பிரசங்கித்த நாட்கள் மிக குறைவு. வெறும் 3.5 வருடங்கள் ஒரு ஊழியம் செய்தார் என்று பார்க்கிறோம். ஊழிய நாட்களிலே அவர் எதை பிரசங்கித்தாரோ அதை அவர் வாழ்ந்தும் காட்டினார். சிலுவையிலேயும் அதை அவர் நமக்கு சொல்லித் தருகிறார். இயேசு கிறிஸ்து மரியாளுடைய வயிற்றிலே அவர் மகனாக பிறக்கிறார். பரிசுத்த ஆவியினாலே கன்னி மரியாளிடத்தில் உற்பவித்து மனிதனானார். ஆவியானவராலே அருளப்பட்ட ஆண்டவர். ஆனால் அதற்கு பிதா தெரிந்து கொண்டது மரியாள் என்கிற ஒரு பாவமற்ற ஒரு பெண். அந்த பெண்ணை அவர் தன்னுடைய அந்த திரு சித்தத்தின்படி இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கென்று தெரிந்து கொண்டார். ஒருவேளை தகப்பனும் தாயும் இணைந்து பெற்றெடுக்காவிட்டாலும் தாயாக பரிசுத்த ஆவியானவராலே அவர் கர்ப்பந்தரித்தாள். இயேசு கிறிஸ்துவை சுமந்து பெற்ற அந்த புண்ணியத்தை அந்த மரியாள் பெற்றிருந்தார். அவர் மிக நேர்த்தியாக இயேசு கிறிஸ்துவை பரம திட்டத்திற்கென்று அவர் பக்குவப்படுத்தி வளர்த்திருந்ததை நாம் பார்க்கிறோம். அவருடைய ஊழிய நாட்களிலே அவர்களுடைய துணையும் அந்த உதவியும் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்ததை நாம் வசனங்களிலே வாசிக்கிறோம். அதாவது 12 வயதிலே அவர்கள் ஆலயத்திற்கு போகும்போது
இயேசு கிறிஸ்துவை அங்கே பார்க்க முடியவில்லை. ஐயோ, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அவரை காணோமே, வேகமாக போகிறார்கள். அங்கே அவர் ஆலயத்திலே அதிகாரிகளோடு அல்லது அந்த வித்தகர்களோடு அவர் பேசி கொண்டிருக்கிறார். வேகமாக போய் சொல்கிறாங்க, உன்னுடைய தகப்பனும் நானும் உன்னை தேடினோம். அக்கறையுள்ள ஒரு தாயாக அவர் இருந்தார். அவருடைய முழு மிஷன் ஜேர்னியிலும் மரியாளுடைய பங்களிப்பு ஒரு தாயாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். அதே போல் அவர் பிறந்த உடனே வாழ்த்தும் போது அன்னாளும் சிமியோனும் அவரை ஆலயத்திலே அந்த 8ஆம் நாளிலே கொண்டு போகும்போது வாழ்த்துகிறார்கள். அவருக்கு அந்த நோக்கம் புரிகிறது. தன்னுடைய வயிற்றிலே தரப்பட்ட இந்த குமாரன் உலகத்தை ரட்சிப்பதற்காக தரப்பட்டவர். அந்த அனாதி நோக்கத்தை நிறைவேற்ற நான் தெரிந்து கொள்ளப்பட்டது பெரிய பாக்கியம் என்பதை மரியாள் உணர்ந்திருந்தாள். அதே போல் நாம் பார்க்கிறோம், கானா ஒரு திருமணத்துக்கு போகும்போது குறைவுபட்டது என்று மரியாள் வேகமாக தன்னுடைய மகனாகி இயேசு கிறிஸ்துவினிடத்திலே போகிறார். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன, என்னுடைய வேலை இன்னும் வரலைன்றார். ஆனாலும் தன்னுடைய தாய் அங்கு ஒரு குறைவை பார்க்க முடியாதவராக அவள் வருத்தப்படுவதை பார்த்து தன்னுடைய முதல் அற்புதத்தை அங்கு அவர் நிகழ்த்துகிறார். ஒவ்வொரு அற்புதத்திலும் அவரோடு கூட பயணிக்கிறவராக இயேசுவின் தாய் இருந்தார். ஒரு முறை அவர்கள் ஒரு கூட்ட நெரிசலான ஒரு இடத்திலே ஆண்டவர் பிரசங்கித்து கொண்டிருக்கிறார், அந்த வீட்டிற்குள்ளே வைத்து. அப்போ சொல்கிறாங்க, உம்முடைய தாயும் உம்முடைய சகோதர சகோதரிகளும் வந்திருக்காங்க. ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் தான் என்னுடைய சகோதரனும் சகோதரியும் என்று அவர் சொல்லுகிறார். நாம் அவர் பேசுகிற தொனியை வைத்து அவர் உறவுகளுக்கு அப்பாற்பட்டவர், அவர் மனித உருவத்தில் இருந்தாலும் அவர் தெய்வத்துவம் இருந்தவர், அதனால் அவர் உறவுகளுக்கு மதிப்பளிக்கவில்லை என்று எளிதில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர் அழுததை நாம் பார்க்கிறோம், கண்ணீர் வடித்ததை பார்க்கிறோம், கரிசனை கொண்டவராக இருந்ததை பார்க்கிறோம். யாரெல்லாம் எங்கெல்லாம் சுகவீனமாக இருந்தார்களோ, துக்கத்தோடு இருந்தார்களோ, அவர்களை சுகப்படுத்தும்படி அவர் தன்னுடைய கரத்தை நீட்டி அல்லது அவர்களுடைய அந்த கதறுதலிலே ஆறுதல் படுத்தும்படி துணை நின்றதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அன்புள்ளவராக இருந்தார். அவர் சரீரத்திலே ஒரு மனிதனாக இருந்ததினாலே தன்னுடைய முழு அக்கறையையும் அன்பையும் அங்கே செலுத்தியதை நாம் பார்க்கிறோம். இங்கு நாம் பார்க்கிறோம், ஒரு தாய் எவ்வளவு துக்கத்தோடு அந்த சிலுவையின் அடியே இருந்திருப்பார், எவ்வளவு வேதனை. சமீபத்தில் ஒரு விபத்து நடந்தது. என்னோடு பணி செய்த ஒரு ஆசிரியனுடைய 26 வயது மகன் விபத்தில் இறந்து போனார். அண்ணனுக்கு தெரியும். அந்த ஆசிரியை எவ்வளவு துடித்திருப்பாங்க அவங்க குடும்பம். ஆனால் அவர்கள் சாட்சி பகர்ந்தார்கள் அந்த இடத்திலே, என்னுடைய மகன் ஆண்டவர் இடத்திலே சென்று விட்டான் என்று சொல்லி. எல்லாரும் அப்படி சொல்ல முடியுமா? முடியாது. இந்த தாய் தன்னுடைய மகன் தன் முன்பாக சவுக்காலே அடிபட்டு அல்லது உடல் பீந்து தொங்கும்படி காயப்பட்டு முள்முடி சூட்டி ரத்தம் வடிந்து ஆணிகளிலே தன்னுடைய உடலை பேலன்ஸ் பண்ணி நின்று மூச்சு எடுப்பதற்கு திணறி கொண்டிருக்கிற நிலையிலே எந்த தாயால் தன்னுடைய மகனை பார்க்க முடியும்? இந்த தாய் பார்த்தாள், கண்ணீரோடு இருக்கிறாள். என்னால் ஒன்றும் செய்ய முடியல, ஐ எம் ஹெல்ப்லெஸ், ஐ டோன்ட் நோ ஹவு டு சேவ் யூ, உன்னை காப்பாற்ற விரும்புகிறேன், என்னால் ஒன்றுமே செய்ய முடியும். எனக்கு நினைவு இருக்குது, சிறு வயதில் காய்ச்சல் வலி இப்படிலாம் சொன்னால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, என்னால் வாங்க முடியாதேப்பா, ஒன்ட்டு வாங்க முடியும்னா நான் வாங்கிக்கொள்ளும். இதுதான் ஹார்ட் ஆஃப் த மதர். அன்று மரியாள் அதே நினைவோடு இருந்திருக்கலாம். உன்னுடைய வலியை என்னால் வாங்க முடியவில்லையே, நீ மரண வேதனைப்படுவதை என்னால் பார்த்து சகிக்க முடியவில்லையே என்று கண்ணீரோடு அந்த தாய் இருந்திருக்கலாம். அவள் அன்பு செய்த தன்னுடைய மகன், ஒருவேளை தான் தன்னுடைய உயிர் அந்த இரத்தத்தோடு பிறந்தவர் அல்ல, ஆவியானவரால் அருளப்பட்டவர் என்றாலும் உயிரை கொடுத்து வளர்த்த அந்த தாய் வேதனையின் உச்சத்திலே இருப்பதை இயேசு கிறிஸ்து பார்க்கிறார். அவரால் கண்களை திறந்து எல்லாரையும் பார்க்க முடியுமா? தெரியாது. அவரால் எல்லாருடைய அழுகையும் கேட்க முடியுமா? தெரியாது. ஏனால் உடலிலே வலி மிகுந்திருக்கிறது. ஆனால் ஆண்டவர் கவனிக்கிறார். தன்னுடைய தாய் சிலுவையின் அருகே நிற்கிறாள், வேதனையோடு நிற்கிறாள், வித் அகனி, வித் டிஸ்ட்ரெஸ், கவலையோடு நிற்கிறாள். என்னுடைய தாய்க்கு இனி யார் ஆதரவு? யூத சட்டத்தின்படி நமக்கு தெரியும், சேஷ்ட புத்திர பாகம் என்பது மூத்தவர்களுக்கு தரப்படுகிறது. அது அவர்களுடைய சொத்திலே ஒரு பங்கு கூடுதலாக வைக்கப்படுகிறது. யார் பின் நாளிலே பெற்றோரை கவனிக்கிறார்களோ அவர்களுக்கென்றது கொடுக்கப்படுகிறது. அதனால்தான் இளைய குமாரன் சரிசமமாக பிரின்றப்போ அவர் அதை எதிர்க்கிறார் தகப்பன். ஒருவேளை இவருக்கு பின்பு பிறந்த சகோதர சகோதரிகள் உண்டு, யோசேப்புக்கும் மரியாளுக்கும். அவர்கள் பார்த்து கொள்வார்கள் மரியாளை. ஆனாலும் இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன் என்பதனாலே அவர் தன்னுடைய தாயை பொறுப்போடு கூட ஒப்படைக்க அவர் விரும்புகிறார். குடும்ப உறவுகளிலே கரிசனையுள்ள ஆண்டவர்.
நம்ம இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது. நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், நான் ரொம்ப ஆவியில் நிறைந்திருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி குடும்ப பொறுப்புகளிலே உதாசீனமாக இருக்கிறவர்களை நம்ம பார்க்குறோம். பொறுப்பற்ற விதத்திலே கடமைகளை நிறைவேற்றாதபடி, எனக்கு இது போதும், நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு இது போதும், நான் உபவாசிச்சுட்டே இருக்கேன், இது போதும், நான் இதில் அட்டன் பண்ணுறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன். நோ, நமக்கென்று தரப்பட்ட பொறுப்புகளிலே மிகுந்த கரிசனையோடு கடைசி வரை நிற்பதை ஆண்டவர் இங்கு விரும்புகிறார். அவர் நம்மை பராமரிக்கிற தேவன். His willingness to care for us. யாரெல்லாம் சிலுவை நண்டை வருகிறார்களோ அவர்களை கரிசனையோடு பராமரிக்கிறவர். அவருடைய தாய் அங்கு நிற்கிறார் கண்ணீரோடு கூட. இந்த தாயின் எதிர்காலம் என்ன ஆவது? நீங்களும் நானும் நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்டவர்களின் எதிர்காலத்தை குறித்து கவலை கொண்டிருக்கிறோமா? என்னுடைய பிள்ளைகளின் எப்படி இருக்க போகிறார்கள்? இந்த நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறதே. இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு வரும்போது சொல்கிறார், அங்கே அலறி அடித்து கொண்டு பெண்கள் கத்துகிறார்கள். அவர் சொல்கிறாரு, போதும், எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் அழுங்கள். போதும்பா, டேக் கேர் ஆஃப் யுவர் ஓன் ஃபேமிலி. உன் குடும்பத்தை பாரு. இன்று நம்முடைய குடும்பங்களை குறித்து கவலையற்று இருப்போமானால் சிலுவையிலிருந்து ஆண்டவர் எச்சரிக்கிறார், டேக் கேர் ஆஃப் யுவர் ஃபேமிலி. இன்று நிறைய கிறிஸ்தவ குடும்பங்களிலே பெற்றோர்கள் நிராகரிக்கப்படுகிறார்கள். இன்று நிறைய குடும்பங்களிலே அவங்க கண்டுகொள்ளாமல் விடப்படுகிறார்கள். யார் பொறுப்பாவது? சிலுவையிலும் தன்னுடைய பொறுப்பை ஆண்டவர் அங்கு நிறைவேற்றுகிறார். அப்போஸ்தலர் 20:28 யாராவது ஒருவர் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 20:28. மந்தையை குறித்து எச்சரிக்கையாக இருக்கிற மேய்ப்பன். சபையை ஆண்டவர் சம்பாதித்தது. ஒரு தாயை குறித்து கவனத்தோடு இருந்த மகனாக இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தினார். இன்று ஒரு தகப்பனாக, ஒரு தாயாக, ஒரு மூத்த பிள்ளையாக, அல்லது ஒரு நல்ல மாணவனாக, அல்லது ஜெபக்குழு தலைவனாக, சபையின் பொறுப்பில் இருப்பவர்களாக நம்மிடத்திலே தரப்பட்ட மந்தையை குறித்து நம்முடைய உணர்வு என்ன? ஆண்டவர் இங்கு ஒப்படைக்கிறார். ஏன் தனக்கு பிரியமாயிருந்த சீஷனிடத்தில் அதை ஒப்படைத்தார்? தன்னுடைய மார்பில் சாய்ந்திருந்தார். நாம் வாசிச்சிருக்கோம்ல வேதத்தில், அவர் மார்பில் சீஷன் சாய்ந்திருந்தான். என்னுடைய இதய ஓட்டத்தை அவன் அறிந்திருக்கிறான். என்னுடைய இதய துடிப்பு எப்படி என்பது அவனுக்கு தெரியும். என்னுடைய தாய் எனக்கு எவ்வளவு விசேஷித்தமானவர் என்பது அவனுக்கு தெரியும். நான் கவனிப்பது போல இவன் அந்த பொறுப்பை செய்ய முடியும் என்று சொல்லி ஒப்படைக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை தன்னிடம் தரப்பட்ட பொறுப்புகளை சரியாய் செய்வதிலும் இருக்கிறது, அல்லது கூடுதலாய் தரப்படுகிற அந்த பொறுப்புகளிலும் அது இருக்கிறது. யோவானுக்கு இது எக்ஸ்ட்ரா பர்டன். இயேசுவின் தாயை நான் இனி பராமரிக்க வேண்டுமா? ஏன் கடைசி நேரத்தில் எல்லாம் ஓடிட்டாங்க, நான் நின்னதோட தண்டனையா இது? ஒருவேளை சாதாரணமானவர்கள் அதை யோசித்திருக்கலாம். ஆனால் யோவான் அவருக்கு பிரியமான சீஷனாக இருந்தான். அவருடைய மார்பில் சாய்ந்திருந்தவன். அவரை போல நான் இந்த தாயை பராமரிப்பேன் என்ற உள்ளம் கொண்டவன். இன்று நம்மிடத்திலே அந்த அக்கறை இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவினுடைய மனநிலையை பிரதிபலிக்கிற எண்ணம் நமக்கு இருக்கிறதா? சிலுவையிலிருந்து அவர் பார்க்கிறார். என்னை போல நீ பராமரிப்பாயா? என்னை போல நீ பார்த்து கொள்வாயா? தாயிடம் கேட்கிறார். கவலை வேண்டாம், ஜான் வில் ரெப்ளிகேட் மீ. என்னை அவன் பிரதிபலிப்பான், என்னை போல உங்களை அவன் பார்த்து கொள்ளுவான். இதுதான் குடும்ப பொறுப்புகள், அல்லது நம்மிடத்திலே தரப்பட்ட எந்த பொறுப்புகளாக இருந்தாலும் அதிலே கவனத்தோடு இருப்போம். நான் தான் சொல்ல 1 யோவான் அதில் நம்ம வாசிக்கிறோம், சகோதரனை மன்னிக்காதவன் அல்லது சகோதரனை நேசிக்காதவன். எடுத்துக்கொள்வோம் 1 யோவான் 2:9-10. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம், ஒளியிலே இருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் இன்னும் அன்பு செய்யாதபடி, இன்னும் மன்னிக்காதபடி நமக்குள்ள ஒரு ஹிண்ட்ரன்ஸ், ஒரு தடை இருந்து கொண்டிருக்குமானால் நாம் ஒளியில் இருப்பவர்கள் அல்ல, இருளிலே நடப்பவர்கள். ஆண்டவர் இன்று நம்மோடு அதை பேசுகிறார். நீ எதையோ செய்கிறேன் என்று சொல்லுகிறாய், அது அல்ல ஆவிக்குரிய முதிர்ச்சி. நான் சிலுவையிலிருந்து உன்னோடு சொல்லுகிறேன், நீ உன்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்டவைகளிலே நீ கரிசனையோடு இரு. என்ட்ரஸ்டட் இன் யோர் ஹேண்ட்ஸ். உன்னிடத்தில் பொறுப்பாக தரப்பட்டவைகளை குறித்து நீ எந்த அளவிற்கு ஜாக்கிரதையாக இருக்கிறாய்? இருளிலே நடக்காதே, வெளிச்சத்திற்கு வா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் வாசித்திருக்கிறோம், யோனாவுக்கு ஆண்டவர் நினிவேயை குறித்து எச்சரித்து அனுப்பும்படி அனுப்புகிறார். முதலில் அவன் தப்பிக்கிறான், பின்பு அவன்
கூப்பிட்டு அந்த பணியை செய்ய வைக்கிறார். அந்த 1,20,000 மக்கள், வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள், எல்லாரை குறித்த கரிசனை ஆண்டவருக்கு உண்டு. அவர் எச்சரித்து மீண்டும் அந்த பணியை செய்ய சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். பேதுரு காட்டி கொடுத்தவன் தான், மறுதளித்தவன் தான். ஆனாலும் உயிர் தெழுந்த பின்பு பேதுரு சேர்ந்து கொண்டான். ஆண்டவர் சொல்கிறார், என்னை நேசிக்கிறாயா? ஆம், என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக. அவரை நேசிக்கிறவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு தரப்படுகிறது. அது பர்டன் தான். ஆனாலும் என்னை போன்ற சிந்தையோடு நீ அதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்று மரியாளை கவனிக்கிற ஆண்டவர் தாய்களை குறித்து கரிசனையோடு இருக்கிறார். யோவானை கவனிக்கிற ஆண்டவர் பிரியமானவர்களை இழந்தவர்களை குறித்து கரிசனையோடு இருக்கிறார். சபையிலே ஒருவரை ஒருவர் நாம் விசாரிக்க இனி முயற்சி செய்வோம். அன்பானவர்களே, தனியாய் அமர்ந்திருப்போர் அல்லது என்னோடு யாரும் பேசவில்லையே, என்னுடைய துக்கத்திலே பங்கெடுக்கவில்லையே என்று ஒதுங்கி போய் தன்னை மறைத்து கொள்ளுகிற நபர்கள் இன்றும் சபைகளிலே உண்டு. அவர்களை குறித்த நம்முடைய கரிசனை என்ன? இயேசு கிறிஸ்து கரிசனை உள்ள தெய்வமாக இருந்தார். உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை குறித்து யோசிக்கிறோம். நம்முடைய எதிர்கால சந்ததியினரை குறித்து அக்கறையோடு இருப்போம். அவர்களை குறித்து வாட் இஸ் தேர் ஃபியூச்சர் பிளான் யோசிப்போம். அவர்கள் ஆண்டவருக்குள்ளே வளரும்படி நம்முடைய காரியங்களை சரிப்படுத்திக் கொள்வோம். வருங்காலத்தை குறித்த கரிசனையுடையவர். இனி என்னுடைய தாய் என்ன செய்வார், அல்லது இனி என்னுடைய பிரிவுக்கு பிறகு யோவான் என்ன செய்வான்? வருங்காலத்தை குறித்து கரிசனைப்படுகிறார். என்னிடத்திலே ஒப்படைக்கப்பட்டவைகளை குறித்து கவனத்தோடு ஆண்டவர் இருந்தார். இந்த நாளில் எப்படி ஒரு தீர்மானம் எடுப்போமா? என்னை நேசிக்கிறாயா என்று ஆண்டவர் கேட்டார். என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லுகிறார். இன்று திருச்சபைகளிலே கவனிக்கப்படாத பெரியவர்கள் என்று யாருமே இருக்கக்கூடாது. எல்லாரும் அந்த அரவணைப்போடு இருக்கும்படி ஆண்டவர் விரும்புகிறார். சபை சேவை செய்கிறதாக, ஏற்றுக்கொள்ளுகிறதாக, துணை கொடுக்கிறதாக இருக்கும்படி இன்று நம்மை ஒப்படைப்போம். ஸ்திரீயே, இதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று அவர்களிடம் ஆண்டவர் பொறுப்புகளை ஒப்படைத்தார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, அகோர பாடுகள் படும் நேரத்திலும் உம்முடைய சரீர துன்பத்தை நீர் பெரிதாக எண்ணாமல் மற்றவர்களுடைய துயரத்தை நீக்கினீர். இந்த மனநிலையை எங்களுக்குள்ளும் ஏற்படுத்தி அருளும். எங்களுடைய சுய கஷ்டங்களையே நாங்கள் பெரிதாக எண்ணிக்கொண்டிராத அப்படி சிறுமைப்படுகிறவர்களுடைய சிந்தையை ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுடைய தாய் தந்தையரை நேசித்து பொறுப்போடு நடக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. எங்களுடைய சரீரம், ஆஸ்தி என எந்தவித துன்பங்கள் வந்தாலும் இழப்பிலே இருப்போருக்கு உதவி செய்ய இன்று நாங்கள் தீர்மானம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.